ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஆல் டைம் கேமர். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ ஃபயர் தாங்க விளையாட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் யூஎஸ்பி 2 வாங்கிட்டேங்க. ஒருத்தர் மைக்கில் கொஞ்சம் கத்திக்கிட்டு இருந்தான். அவன் மைக்கை ஆஃப் பண்ணி விட்டேன். போயிட்டே இருக்கிறேன். சட்டுன்னு பார்த்தா என் செல்லு லேக வர மாதிரி ஆச்சு. அப்புறம் பார்த்தா என் செல்லு வந்து நான் ஆர்டர் பட்டன் வந்து நிறுத்திட்டேன். போகலாம் இந்த இடத்துல தாங்க ஒருத்தனை எடுத்து தரமாக விழுவான். அது நான் அடித்ததில்லை, ஃப்ளூக்காகவே விழுந்துருச்சு. பைப்பில் உட்காந்துட்டான், அதனால் விழுந்துருச்சு. இங்கே ஒருத்தனே அடிக்கலான்னு பார்த்தா நம்ம டீமெண்ட் அடிச்சிட்டான். இவன் பின்னாடி இருந்து அடிக்கிறான் பார்த்தீங்களா, இவனுக்கு தான் நான் எடுத்து அடிப்பேன். இவனுக்கு தான் இப்படி ஓடினானா அடிச்சுக்கிட்டு இருந்தேனா, பைப்பில் வந்து நேராக உட்காந்துட்டான். தலைவான மன்னிச்சிட்டு தலைவனை உட்காந்துட்டான். உட்காந்தோடனே நான் ஒட்டு அழுத்தி பிடிச்சிட்டேன். ஒரே அழுத்தி பிடி முடிச்சிட்டானுங்க. நம்ம டீம்மேட்டே இப்போ முடிச்சிடுவானுங்க. வாய் வேறு கொல்றது கைஸ். நம்ம டீம்மேட்டே முடிச்சிட்டானுங்க. இப்போ அடுத்த ரவுண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ரவுண்டு நான் யூஎம்பி எடுத்துட்டேன். இந்த இடத்துலையும் ஒருத்தனுக்கு ஃப்ளூக் ஹெட் விழுவாது, நல்ல ஹெட் தான் விழுவோம். நானே அடித்த ஹெட் தான் விழுவோம். இவனுக்கு தான் அந்த ஹெட் விழுவோம். இங்கே விழுவாது, ஓடுவான். ஐயோ நான் விட்டுருங்கடா சாமின்னு ஓடுவான். நான் ஓடுறதுக்கு அனுப்பிச்சிடுவேன். மேலே 2 பேர் அடிப்பானுங்க. இங்கே ஒரு ஹெட்டு விழுந்துச்சு. இவனுக்கு தான் சொன்னேன். இவனுக்கு விழுவும் பாருங்க ஹெட்டு. இவனுக்கு விழுவாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம டீம்மேட்டை ஏறி முடிச்சிருவான். இவனுக்கு விழுவாது. ஓடா தம்பி, நான் இவனை போய் கீழே எடுத்துடுவேன். அவங்க 3 பேர் முடிச்சிட்டானுங்க. யாரா அவன் இங்கே நிற்கிறான்னு பார்த்தா இவன் ஒரு ஆஃப்லைன் பாட் ஆட்ருக்கு. இவனையும் முடிச்சு விட்டாச்சு. நமக்கு இந்த இடத்துல 2 லைக் விழுந்துருக்குது கைஸ். நான் கேம் விளையாடமா கவனிக்கல, இப்போ தான் கவனித்தேன் 2 லைக்கு. ஓகே, இந்த இடத்துல நம்மளை நாக் பண்ணிடுவாங்க. நாக் பண்ணி முடிச்சே விட்ருவாங்க. இந்த மேட்ச் நம்ம தோற்றுருவோம்னு நினைக்கிறேன். தெரியலைங்க கைஸ், கரெக்டாக இந்த மேட்ச் நான் தோற்றுருவோம்னு நினைக்கிறேன். இல்லை ஜெயிச்சிருவோம். ஆமாங்க கைஸ், இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருவோம். இந்த இடத்துல ஏறி போவான். அங்கே ஒருத்தன் நாக்காகி கிடப்பான். சரி நம்ம டீம்மேட்டுக்கு எடுத்து கொடுத்துருவோம், டேமேஜ் கில் எடுத்து கொடுத்துருவோன்ட்டு எடுத்து கொடுத்தேன். பின்னாடி இருந்து இங்கே ஒருத்தர் அடிச்சு அங்கே க்ளூவால் போடலான்னு பார்த்தா க்ளூவால் இல்லை. சரி இந்த மேட்ச் முடிஞ்சிடும்னு நினச்சா நம்ம டீம்மேட் 2 பேரும் சேர்ந்து அடிச்சிடுவானுங்க. என்னை போட்டவனை முடிச்சிட்டான். சரி முடிச்சிட்டான். அந்த மேட்ச் வெற்றி. இந்த மேட்ச் கண்டிப்பாக போயாதாங்க கைஸ். 2 பேர்த்துக்கு ஒரு லைக் போட்டு விட்டா போயா. சரி விக்டோரி அடிச்சாச்சு. இந்த மேட்ச் பாருங்கள் தரமாக இருக்கும். நான் மேலே ஏறி முடிச்சு விட்றலான்னு பார்த்தா அவனுங்களும் எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவானுங்க. ஒருத்தன் கடைசி 2 பேரும் நான் முடிப்பேன். அந்த ஆஃப்லைனையும் இன்னொருத்தையும் நான் முடிச்சிடுவேன். MP40 கிடச்சிருச்சு. போயிட்டு அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு அங்கே ஒரு ஆஃப்லைன் பாட் நிற்பான்னு. சரி அவன் அடித்தாச்சும் கில் எடுப்போன்ட்டு அவன் அடித்தேன். சரி இந்த பக்கம் எவனாச்சும் இருப்பானான்ட்டு இந்தாண்ட வந்தால் கொஞ்சம் லூட் அடிச்சுட்டு போவோம். க்ளூவால் கொண்டு இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போனால் பின்னாடி இருந்து ஒருத்தர் அடித்தான். யாரா லூட் அடிக்கிற சமயத்தில் அடிச்சிட்டான்னு பார்த்தா இங்கே ஒருத்தன் நிற்கிறான். நம்ம டீம்மேட்டை வர நாக் பண்ணிட்டான். நாம் ஏறி போய் அப்படியே ஒரு போடு பூயா அடித்தாச்சு. புயான்னு கத்தி வெளியே வந்து யார் எம்இபின்னு பார்க்கலான்னு பார்த்தா நான் பார்த்தா எம்இபி போடுறா. எம்இபி அடித்தாச்சு, புயாவும் அடித்தாச்சு. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய், டேக் கேர்.